என்னடா லுக்கு விடுற? புது வித்தையெல்லாம் கத்துட்டு வந்திருக்கேன்டா. அப்படியே 2 கையை தூக்கி சரவட்டி மாதிரி அடிப்பேன்டா. அதுவும் பத்துலனைய அப்படியே உன்னை க்ளோஸா வந்து என் ரைட் ஹேண்டை தூக்கி சும்மா புளிச்சு பொரோட்டா அடிக்கிற மாதிரி அடிப்பேன்டா. அதுவும் பத்துலன்னு வச்சுக்கோ, என்னோட கடைசி இம்பார்ட்டன்டான ஆயுதம்டா. சும்மா பேக்ல திரும்பி கீழே பம்புடுவோண்டா, முக்கி போடுவோண்டா. டும்முன்னு என்னடா கொட்டாவி விடுற? நான் எவ்வளவு வித்தையெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். ஒருவேளை பயிற்சி பத்துலையோ வரண்டா இன்னும் கத்துக்கிட்டு.